Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Hare Krishna. வந்துக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு நாம 65வது பதம் நம்ம இன்னைக்கு பார்க்கணும் இல்லைங்களா? கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஆரம்பிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க. மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் யே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த பதம் இப்ப நம்ம 63ல பகவான் என்ன சொல்லிட்டார், உன்னோட சாய்ஸ் சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு ரொம்ப அழகா உபதேசம் பண்ண நமக்காக அது நமக்கு தெளிவா படிச்சோம். அந்த ஸ்லோகம் நமக்கும் உட்பட்டதுதான் இல்லைங்களா? 64ல இன்னும் தெளிவா என்ன சொல்றாரு, பக்தி யோகத்துல எப்படி செயல்படணும்ன்றதையும் நம்ம அழகா சொன்னார். கனிஷ்டக அதிகாரி, பக்திம அதிகாரி, உத்தம அதிகாரி, அதாவது ரகசியமா மிக ரகசியம் சொன்னது. நம்ம ரகசியம் சொன்னாவே பிரம்மனுடைய அறிவை தெரிஞ்சுக்கிட்டோம். மிக ரகசியம்ன்றது பரமாத்மா, மிக மிக ரகசியம்ன்றது பகவான் இல்லைங்களா? நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பக்தி தொண்டில நீ முழுமையா லாய்த்து இருக்கும் போது உனக்கு எல்லா விதமான பாவங்கள், இப்ப அடுத்த பதம் அதான் சொல்ல போறாரு, உனக்கு எந்த துன்பமே வராதுன்ற. முழுமையாக நீ என்ன சரணாகதி அடைஞ்சி உன்னுடைய கடமையை நீ செஞ்சுன்னா உனக்கு எந்த ஒரு பயமும் வராது. பயம் வராது, தைரியம் வரும். ஒரு சத்திரியனோட என்ன பண்போ அந்த பண்பு எல்லாமே எல்லா குவாலிட்டியும் வந்துடுறாரு. நம்ம அவருக்கு மட்டும் இல்லை, நாம என்னெல்லாம் செய்யறோமோ, யாரெல்லாம் என்ன செய்யறோமோ, செயல் பண்றோமோ அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செயல் பண்றோமோ அது வர்ணம் இல்லைங்களா? அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கடமையை நம்ம சரிவர பண்ணும்போது பயமே நமக்கு தேவையில்லை. அதுக்கு இந்த இடத்துல சத்தியம் பண்றாரு. இது முடிவுரை கொடுக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலியமா. நீ பக்தியில என்னை சார்ந்து நீ செயல்படும் போது பாத்தீங்கன்னா, கண்டிப்பா வேதத்தை சார்ந்து செயல்படும் போது பாத்தீங்கன்னா உனக்கு எல்லா விதமான துன்பங்களும் வராது. அதுக்கு நான் இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சத்தியத்தை கொடுக்கிறார். இதுக்கு மேல என்ன சொல்லணும் இல்லைங்களா? எல்லா விதமான ஞானத்தையும் பகவான் கொடுத்துட்டார், நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டார். கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜயோகம், தத்துவங்கள், உபநேசங்கள் எல்லாமே கொடுத்துட்டார். கொடுத்தது இல்லாம சுதந்திரமும் கொடுத்திருக்கிறார். நீ எப்படி வேணா செயல்படுன்னு கொடுத்துட்டார். அது கொடுத்ததும் இல்லாம இந்த 65ல என்ன சொல்றாருன்னா சத்தியம் பண்றார். பயப்படாத, உனக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன், நான் கூட துணை இருக்கிறேன். இதை விட யார் கொடுப்பா இந்த மாதிரி இல்லைங்களா? இந்த விக்கிரம் தான் நம்ம கோவில்ல இன்னைக்கு பெரிய கோவிலா கட்டி இருக்கிறோம். பகவானுடைய மேங்களூர்ல இந்த சின்ன கோவில் இருந்த விக்கிரகம் தான் இன்னைக்கு அவ்வளோ பெரிய கோவில் கட்டினாலும் இதே சேம் விக்கிரகம் தான் நாங்க வச்சிருக்கோம். எல்லாருமே கேட்டாங்க, 56 பேர்ல 56 கோயிலோட பிரசிடண்ட் எல்லாம் வந்தாங்க, ஆச்சாரிகள்லாம் வந்தாங்க. பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கோவில், ஆனா பகவானோட விக்கிரகம் பாத்தீங்கன்னா உடுப்பி கோயில் மாதிரி சின்னதா இருக்கே அப்படின்னாங்க. ஏன்னா நாங்க சின்ன கோவில்ல இருந்தே அந்த கோவில்ல இருந்து அந்த விக்கிரகம் அப்படியே கொண்டு வந்து இங்க வச்சிருக்கோம். ரொம்ப அற்புதமா இருக்கும் பகவானுடைய விக்கிரகம். அது பாத்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அவ்வளவு அழகா இருப்பார். அது ராதையை பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருப்பார், பாக்குறதுக்கே ரொம்ப லட்சணமா இருக்கும். இந்த போட்டோகிராஃப்ல இந்த மாதிரி இருக்குங்களா, நேர்ல பாருங்க, அவ்வளவு அழகா இருப்பார் 2 பேருமே. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தோட சாரம் என்னன்னு தெரியுதுன்னா, எப்பொழுதுமே பகவானை பற்றி நினைத்து
நாம 5 விதமான உறவுகள் சொன்னோம் இல்லைங்களா? சொன்ன உடனே டக்குனு மாதாஜி ரொம்ப அழகா பிடிச்சி சொன்னாங்க. கிருஷ்ணனுடைய பக்தராகி, நண்பராக, பக்தராக, தாய் தந்தரையாக ஏதாவது உறவு 5 விதமான உறவுகள் நம்ம எப்படி வேணாலும் பகவானை நம்ம உறவு கொள்ளலாம். கிருஷ்ணரை வழிபட்டு பகவான் கிருஷ்ணரை வணக்கங்களை சமர்ப்பித்து இவ்வாறு தவறாமல் பகவான் கிருஷ்ணரை வந்தடைவாய். நமக்கு பயமே இல்லை. ஏன்னா பகவான் நம்ம துணை இருக்கிறார், வேதங்கள் மூலியமாக துணை இருக்கிறார். அப்ப நம்ம இறந்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி பகவானை சார்ந்தா இருப்போம். இல்லை இறந்தாலும் கண்டிப்பா பகவான் லோகத்தான் போவோம், அவரை சார்ந்து இருக்கும் போது. ஆனா இங்க அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு சத்திரியனா இருக்கிறார், அதனால ஒரு ரசோகுணம் தான் ஒரு செயல்பாடு இருக்கும். அதே அவர் கடமையை சரிவர பண்ணாருன்னா கண்டிப்பா அவருக்கும் சொர்க்கம் இருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 66ல பாருங்க, இன்னும் கொஞ்சம் புதுமையா விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணம் அடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைகளில் இருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திரும்பவும் இதே ஸ்லோகத்துல சொல்றாரு பாருங்க, பயப்படாதே, உன் எல்லா பாவங்களையும் நான் எடுத்துக்கிறேன், உன்னுடைய கடமையை மாத்திரம் செய். சரிங்களா? நம்ம இந்த குரூப்ல இப்ப எத்தனை பேர் இருக்கும்னு தெரியாது. இப்போ யாரெல்லாம் பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றீங்க? நான் பண்றேன் குருஜி. நான் பண்றேன் குருஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பண்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். பிரபுஜி, இதுல எல்லா விதமான தர்மங்களையும் துறந்துன்னு சொல்றாரு, அது ஏன் பிரபுஜி? சொல்றேன் மாதாஜி, சொல்றேன். நான் கூட செய்யறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, தர்மங்களை நான் இப்ப சொல்றேன், இப்ப இதுக்கு அப்புறம் சொல்றேன். இப்போ நமக்கு இப்ப அர்ஜுனன் எடுத்துங்களேன், வார்ல நிக்கிறார். அவருடைய செயல்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சத்திரியனா இருக்கிறார். அவருடைய வர்ணம் சத்திரிய வர்ணம். சோ அந்த வர்ணத்துல இருக்கும்போது கண்டிப்பா தன் கடமையை கரெக்டா செய்யணும். அவரு போர் பண்ணிதான் ஆகணும் இல்லைங்களா? அது போர் பண்ணிதான் ஆகணும் அவரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப நம்ம கிட்ட வருவோம். இப்ப நாம பாத்தீங்கன்னா எல்லாருமே பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றோம், பிரசாதத்தை நம்ம பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றோம். அதுல கோட்பாடுகள் நிறைய இருக்கு, நம்ம அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அது எல்லாருமே நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது. கோவில் இருக்காம நம்ம ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? நம்ம சாப்பிட்றத பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணுவோம், அர்ப்பணம் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம், அது உணவா எடுத்துக்கிறோம். இது ஒரு பக்கம், இது ஒரு தன்மை இருக்கு. பகவானுக்காகவே பிரசாதம் செய்கிறவங்க இருக்கிறாங்க வீட்டுங்கள்ல. அவர் என்ன மிச்சம் போடுறாரோ அதை மட்டும் சாப்பிடுவாங்க, அப்படி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணணும். நாம மட்டும் சாப்பிடக்கூடாது. பகவானுடைய பிரசாதம் நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது, மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணணும். அதுதான் ரொம்ப சிறந்தது. இந்த மாசத்துல இந்த சதுர் மாசம்னு சொல்லுவாங்க. இந்த சதுர் மாசத்துல இப்ப ஆரம்பிச்சாச்சு. இப்ப இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா டால் எடுத்துக்கூடாது. இந்த 17ஆம் தேதியில இருந்து வர 17ஆம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா டால் எடுத்துக்கூடாது, பருப்பு எடுத்துக்கூடாது. பருப்புனா உளுந்து, குறிப்பா உளுந்து. வர 17ல இருந்து இப்ப உளுந்து எடுத்தனா இட்லி தோசை எல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட முடியாது. அந்த ஒரு மாசம் அது. அப்புறம் கார்த்திகை மாசம் வந்துடும். கார்த்திகை மாசத்துல பால் குடிக்க கூடாது இல்லைங்களா? முழுக்க அந்த மாசம் ஃபுல்லா பால் குடிக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி எதுக்காக? நம்மளுடைய உடல் கட்டமைப்பு ரொம்ப அழகா கொடுக்குறாரு. நம்மளுடைய அந்த மாதிரி சாப்பிடும் போது இந்த கீரை, பால், இந்த தானிய வகைகள் இதை நம்ம எடுத்துக்கூடாது. எடுத்துக்கிட்டோம்னா இது ஃபேட்டு, நமக்கு இது எல்லாமே ஃபேட்டு. சில பேர் கீரை சாப்பிட்டா இரும்பு சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கீரைனா எல்லா கீரையும் கிடையாது, ஒரு சில குறிப்பான ஒரு கீரை தான் நம்ம இஸ்கான்ல சொல்றது, வேதங்களின் மூலியமா சொல்லப்படுறது ஒரு குறிப்பிட்ட கீரை தான். அதனால எல்லா கீரையும் சாப்பிடக்கூடாது இல்லை, கீரைங்க சாப்பிடலாம், ஒரு குறிப்பிட்ட கீரையை மட்டும் சாப்பிடக்கூடாது.
ஏன்னா அதிகமான ஃபேட் இருக்கும் அதுல. ஃபேட் உள்ள அத கொழுப்பு சத்து உள்ள பொருள் எதுவுமே நம்ம அவாய்ட் பண்ணணும் இந்த சதுர்மாசத்துல. சோ இது எதுக்கு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பிரசாதம் கொடுக்குறோம் இல்லையா பகவானுக்கு, இது ஒரு கோட்பாடு. இப்போ மாதாஜி சொல்ற மாதிரி அதாவது எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விதமான தர்மங்கள்னா நமக்கு என்ன தர்மம் இருக்கு? நம்ம எல்லாமே ஒரு கிரகஸ்தனா இருக்கிறோம். ஒரு குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, நம்ம அதெல்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த 3 வர்ணங்கள்ல பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரன் தேவையில்லை. இந்த 3 வர்ணங்களுமே வந்து தன்னுடைய கடமையை கரெக்டா செய்யணும். என்ன கரெக்டா செய்யணும் பாத்தீங்கன்னா 50 வயசான உடனே தன்னுடைய எல்லா சுகபோகங்களை எல்லாம் துறக்கணும். அவரு எல்லா சுகபோகங்களை எல்லாம் துறக்கணும். 50 வயசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த இந்த வாழ்க்கையை வாழணும். அதாவது வனப்பிரஸ்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வாழணும் அவரு. இது நம்முடைய தர்மம் இது இல்லைங்களா? இது ஒரு பக்கம். எல்லாருக்குமே இப்போ சூத்திரனா இருக்கிறாரு, அவர் சூத்திரனா பிறந்துட்டாரு, அவரு பிராமண கோட்ல வர்றதுக்கும் அவருக்கும் அதிகாரம் உண்டு. பிராமணா செயல்படலாம், சூத்திரனா செயல்படலாம், வைசியரா செயல்படலாம், சத்திரனா செயல்படலாம். அது அவருடைய சுதந்திரம். பகவான் எல்லாரும் கொடுத்துருக்காரு, சுதந்திரம் கொடுத்துருக்காரு. யார் வேணாலும் யார் எங்க வேணாலும் பண்ணலாம். ஆனா அதை முறையா கரெக்டா பண்ணணும். அதுதான் பகவான் சொல்றாரு, உனக்கு என்ன வருமோ அதை மாத்திரம் செய், அடுத்தவங்க செய்யறான்னு சொல்லி காப்பி அடிக்காது. உனக்கு என்ன வருமோ அதை மாத்திரம் செய்கின்றார். எங்க சொன்னாரு? 48, 49, 50 எல்லாம் சொன்னாரு இல்லைங்களா? சரி, இப்ப எல்லா தர்மங்களையும் நம்ம துறக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப 50 வயசுக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்றோம்? வனப்பிரசம் போறோம். 75 வயசு எப்படி சன்னியாசி எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம தர்மம். இந்த தர்மத்தை நாம துறக்கணும். மனிதனா பிறந்துட்டா இந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது இந்த தர்மத்தை நம்ம துறக்கணும். துறக்கணும்னா சன்னியாசி எடுத்துக்கலாம், கண்டிப்பா எடுத்துக்கலாம். அது ஏன்? அதுக்கும் ஒரு வேதத்துல ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மாதாஜிக்கு கொஞ்சம் கடினம் அது. அந்த சன்னியாசி எடுத்துக்க முடியாது, எல்லா தர்மத்தையும் துறக்க முடியாது. இது பிரபுஜிக்கு தான் வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க, மாதாஜிக்கு யாருக்கும் சொல்லல. ஆனா நம்முடைய பிரம்மகவுடிய சம்பிரதாயத்திலையும் ஒரு சில குறிப்பு எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க 3rd லெவல்ல வரும்போது அதை பத்தி விவரமா புரியும் உங்களுக்கு. இப்ப பிரபுஜிக்கு ஏன் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பிள்ளை அவன் அவன் காலில் நின்ட்டானா, நின்னு தன்னுடைய தாயை காப்பாத்துற அளவுக்கு அவனுக்கு மெச்சூரிட்டி ஆயிட்டாருன்னா, அந்த வீட்டு தகப்பன் வந்து பாத்தீங்கன்னா, அந்த பிள்ளையோட தகப்பன், அந்த மனைவியோட கணவன் கண்டிப்பாக சன்னியாசி எடுத்துக்கலாம். இது வேதம் அக்செப்ட் பண்ணுது. ஆனா மாதாஜி கிடையாது. மாதாஜிக்கு சன்னியாசி கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. ஆனா கோவில்ல வந்து சர்வீஸ் பண்ணலாம். கோவில்ல வந்து அந்த தீட்சை வாங்கிக்கிட்டு சர்வீஸ் பண்ணலாம். 3 விதமான தீட்சை வாங்கிக்கிட்டு சர்வீஸ் பண்ணலாம். ஆனா சன்னியாசி ஆவறது கொஞ்சம் கடினம். ஆனா இருக்குன்றாங்க, நம்ம பிரம்மகோடிய சம்பிரதாயத்துல செய்யறாங்க. இது மாதிரி ஒரு நிறைய மாதாஜிகள் இருக்காங்க, சன்னியாசி எடுத்துக்கிற மாதாஜிகள் இருக்காங்க முழுமையா. இது எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, இந்த தர்மம் தான் நான் சொல்ல வருது. குடும்பத்தை விட்டு நாம சமுதாயத்தை விட்டு நமக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா? அந்த தர்மத்தை எல்லாம் நம்ம விடணும். அதுக்காக நாம பகவானுக்கு நித்திய சேவகனாக இருக்கிற தர்மம் அது வேற தர்மம். அது நம்மளுடைய வாழ்வியல். அது நம்முடைய வாழ்வியல். அந்த தர்மத்தை துறக்க கூடாது. பௌதீக தர்மத்தை நாம துறக்கணும். அதுதான் எல்லா விதமான தர்மத்தையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவங்களிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. ஏன்னா நமக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, 3ஆம் அத்தியாயத்துல எல்லாம், உன் மனைவிக்கு செய்யற தொண்டு அது உன்னுடைய தர்மம், கணவனுக்கு செய்யற தொண்டு உன்னுடைய தர்மம், உன்னுடைய கடமைய தர்மமா எடுத்து செய்கின்ற அந்த தர்மத்தை தான் இங்க துறக்கணும் சொல்றாரு. பிரபுஜி சவுண்ட் கேட்கல. எல்லாருக்கும் கேட்கல தானே? கேட்கல, நெட் ப்ராப்ளம் போல. கேட்கல.
கிளீன் ஏதாவது ஏதோ ஒயிட் டச்சான இருக்கு பார்த்துக்கப்பா கொஞ்சம். அடிக்கடிக்கு எனக்கு ஆஃப் ஆகுதுங்க, 2 டைம்ஸ் ஆஃப் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபு. கிருஷ்ணா பிரபுஜி. நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு. சரி ஓகே. அந்த வீட்டில் தான் எனக்கு ஃபுல் கனெக்ஷன் எல்லாமே இருக்கு. அங்கதான் மோடம் இருக்கு. அந்த மோடம் லைன் இங்க வரும். வீட்டில் ஏதாவது தெரியாம ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதான் கேட்டேன், ஒன்றும் இல்லைன்றாங்க. லைன்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. சரி ஓகே. சோ இதுதான் எல்லா விதமான தர்மங்களை தொடர்ந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாக உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே அப்படின்ற. அப்ப பகவான் கிட்ட நாம சரணாகதி அடையணும். சரணாகதி என்றால் என்ன? இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இப்ப இஸ்கான்ல ஒரு தப்பான, இப்ப நாம சென்னைக்கு நான் வரும்போது கூட சென்னை இஸ்கான்லோட பிரசிடண்ட் என்கிட்ட ட்ரெயின்ல நானும் அவர் தான் டிராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோம். அப்புறம் என்கிட்ட சொல்லிட்டு வந்தார். அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல எல்லாருக்குமே ஓகேவா, நீங்க இந்த மாதிரி நிலைமையில இருக்கீங்களோ ஓகேவான்னு. ஓகேங்க பிரபு, இப்ப முதல்ல கிடையாது, இப்ப பரவாயில்ல, இப்ப நல்லா இருக்காங்க, கோயிலெல்லாம் வராங்க போறாங்க. ஆனா நம்ம ஊர் கோயிலெல்லாம் வர முடியல அவங்களால அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே. ஏன்னா நம்ம இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பிரபுஜி எல்லாம் வந்து சீக்கிரமா சன்னியாசி ஆக்கி விட்டுறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கு. அதனால வந்து வீட்டுல சம்மதம் வாங்கிக்கிட்டு நீங்க அந்த மாதிரி சேவை எல்லாம் பண்ணுங்க அப்படின்றத என்ன சொல்றாங்க. அதனால சரியா வந்து உபநேசம் பண்ணுங்க. யாருக்கு? பக்தர்களுக்கு உபநேசம் கரெக்டா பண்ணுங்க, கரெக்டா புரிய வைங்க. ஏன்னா இந்த பேர் வந்து நம்ம கோவில் எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பிரபுஜிங்க எல்லாம் வந்து சீக்கிரமா பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போக பாக்குறாங்க. நிறைய குடும்பங்கள்ல அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்யவே கூடாது. நம்ம குடும்பத்தை விட்டு அப்படியே விட்டுட்டு போக கூடாது. அவங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. அந்த தர்மத்தை நம்ம முடிச்சுட்டு தான் நம்ம போகணும், இல்லைங்களா? வீட்டுல சம்மதிக்கணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துல எதுனா அந்த வண்டியில வரும்போது அவர் சொல்லிட்டு வந்தார் இந்த மாதிரி இது. ஆனா சரணாகதி என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவான் இதுல இந்த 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 இதுல சொல்லப்படுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய சரிதாமிரத்துல நிறைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க. இதிகாசங்களையும் நிறைய புராணங்களையும் அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதோட சொல்லப்பட்டிருக்காங்க எப்படி சரணாகதி அடையணும் அப்படின்னு. இப்ப சைத்தன்ய சரிதாமத்துல 21:100 என்ன சொல்றான் பாத்தீங்கன்னா, இந்த 6 விதமான பகவானிடம் நம்ம சங்கல்பம் எடுத்துக்கணும். என்ன மாதிரி சங்கல்பம் அப்படின்னு பாருங்க. பக்தி தொண்டுக்கு சாதகமானவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். பக்தி தொண்டை சாதகமாக ஏற்றுக்கொள்ளணும். அது எதிர்மறையான செயல் வந்தால் கண்டிப்பா நிராகரிக்கணும். கண்டிப்பா நிராகரிக்கணும், இல்லைங்களா? அந்த சங்கல்பம் நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாதகமாற்றவர்களை நிராகரிக்கணும். இன்னொன்னு இதுல பாருங்க, இதுல ஒரு விஷயம் பாருங்க. அது சாதகமானவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். இந்த இடத்துல பாருங்க நிராகரிக்கணும். எதையெல்லாம் நிராகரிக்கணும் பாத்தீங்கன்னா, பௌதிக தன்மையில் உள்ளது எல்லாமே நம்ம நிராகரிக்கணும். அப்பதான் பகவான் கிட்ட நாம முழுமையா சரணாகதி அடைய முடியும். பௌதிக தன்மையை முழுமையா நம்ம சரணாகதி அடையணும். இந்த இடத்துல தான் நம்ம நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம குடும்பத்துல எல்லாருமே இருக்கிறாங்க, சொந்த பந்தம்லாம். அவங்கள நம்ம நிராகரிக்க முடியுமா? முடியாது. பற்றற்ற தன்மையை தான் நாம இருந்து செயல்படணுமே தவிர, அதை தான் நாம பற்றோட பற்று பத்தியில அதை தான் நிராகரிக்க சொல்றாரு. குடும்பத்தை விடன்னு சொல்லல. இந்த இந்த தாத்பரியம் தான் நிறைய பேர் புரியாம என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வந்துடுறாங்க. யாருக்காவது வீட்டுல பிரச்சனை நேரம் கோயில வந்து உட்காந்துக்கிறாங்க, வந்து சேவை பண்ண வந்துடுறாங்க. ஸோ இது மாதிரிலாம் வரக்கூடாது. இப்ப நம்ம கோவில ஒருத்தர் அப்படிதான் வந்துட்டாரு. பெங்களூர்ல இருந்து வந்துட்டாரு அவரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து வீட்டுல ஏதோ பெரிய ப்ராப்ளம் ஆகி போய் போலீஸ்ல போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் இஸ்கான்ல வந்து சொல்லி அதுக்கப்புறம் அவருக்கு நாங்க புத்திமதி சொல்லி அனுப்பிச்சு விட்டோம். இந்த மாதிரிலாம் வராதிங்க, உங்க ப்ராப்ளம் என்னமோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு சேவைக்கு வாங்க. பக்தி சேவை. உங்க பிரச்சனையை வச்சுட்டு கோவில்ல வந்து உட்காந்து சேவை பண்ணு வந்துடாதீங்க. சாதகமானவற்றைகளை உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை முதல்ல சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ணி குடும்பத்தை நல்வழியில படுத்துங்க. நல்வழிப்படுத்தாதான் அது பகவானுக்கு கொடுக்குற சேவை, இல்லைங்களா? அந்த சேவை கரெக்டா பண்ணணும். இந்த 18 அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறது இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் பாதுகாப்பு தருவார் என்ற நம்பிக்கை பகவான் மேல கொடுக்கணும். இது 3வது. இது வந்து சைத்தன்ய சரிதாமத்துல மத்திய லீலால சொல்லப்பட்டிருக்காங்க.
பகவானுக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் வேதம் மேல நம்பிக்கை வரும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, இதே சைத்தன்ய சரிதாமலே சொல்லப்படுறது என்ன பாத்தீங்கன்னா, அதிகமாக மோகப்பற்று இருக்கக்கூடாது. அதுதான் மூட நம்பிக்கையை கொண்டு போய் வச்சிரும். அதிகமாக பற்று இருக்கணும், மோகப்பற்று இருக்கக்கூடாது பகவான் மேல. பகவான் மேல மோகப்பற்று இருந்தாவே என்ன ஆகும்னா மூட நம்பிக்கையில கொண்டு வந்துடும். அதிகமாகவும் மோகப்பற்று இருக்கக்கூடாது. அவர் அதிகமாகவும் நாம அவருடைய எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்து நம்ம செய்யும் போதுதான் மோக பக்தியில போயிடுவோம். மோக பக்தியில போகும்போது நாம இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்போம். சொல்லாதெல்லாம் சொல்லுவோம். அவர் செய்யக்கூடாதுன்னு அதான் செஞ்சுட்டு இருப்போம். அது ஒரு பக்தி தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அது மோகத்துல மோகன்னும் போது என்ன நம்மளை கண்ணை மறைக்க ஆரம்பிச்சிடும், நம்ம ஞானத்தை மறைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால மோகமே இல்லாம பகவான் கிருஷ்ணனுக்கு பாதுகாப்பு தர்றாரு. அவர் மேல நம்பிக்கை இருக்கணும். மோக நம்பிக்கை கூடாது. பகவான் மேல முழுமையான ஆன்மீக நம்பிக்கை இருக்கணும் இல்லைங்களா? பகவானே பாதுகாப்பு அளிப்பார் என்று ஏற்றுக்கொள்ளுதல். அவர் நமக்கு பாதுகாப்பு அளிப்பார். வேதங்கள் மூலியமாக நமக்கு பாதுகாப்பு அளிப்பார். 5வது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தன்னை முழுமையாக பகவானுக்கிட்ட வைப்பது. ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு நாம அவரை முழுமையா நம்மகிட்ட பகவான் கிட்ட நாம முழுமையை ஒப்படைக்கணும். அப்பதான் நமக்கு என்ன கிடைக்கும்? பணிவு கிடைக்கும் இல்லைங்களா? இது வாயு புராணத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுலயே பத்ம புராணத்துல ஐயன் சிவபெருமான் தாயாருக்கு உபதேசம் பண்றார். அதுல உபதேசம் பண்ற இதே அத்தியாயத்தோட படிச்சுதான் தெரியும். ரொம்ப அற்புதமா இருக்கும். அது தாயாருக்கு உபதேசம் பண்றார் ஐயன். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வழிமுறை பண்ணணும் பாருங்க இல்லைங்களா? இந்த 6 விதமான சங்கல்பம் நம்ம கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். சரி, இது ஓகேங்களா? இப்போ இந்த விக்கிரகம் பாருங்க, இவங்க 5 பேர் இருக்கிறாங்க விக்கிரகம். இது யாருன்னு சொல்ல முடியுமா? இப்ப இந்த விக்கிரகம் பாக்குறீங்க. இந்த விக்கிரகத்துல 5 பேர் இருக்காங்க. தெரிஞ்சவங்க சொல்லலாம். हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। चैतन्यर, अद्वैतर, गदाधर, चैतन्य प्रभु, नित्यानंद, अद्वैत गदाधर, श्रीवासादि गौर भक्त वृंदा। நீங்க அந்த பஞ்சதந்திரம் படிச்சுட்டு அப்படி சொல்றீங்களா? அதுலயே 5 பேர் இருந்திருக்காங்க. அந்த 5 பேர் இங்க இருக்காங்க. ஓகே ஓகே. இப்ப நடுவுல இங்க இருக்காரு இல்லையா? எல்லாரும் பாருங்க. இந்த நடுவுல அந்த ஏரோ காட்டுறேன்னா, நடுவுல இருக்கிறவர் தான் பகவான் சைத்தன்யர். ப்ளூ ட்ரெஸ். ப்ளூ ட்ரெஸ். ஆமா ஆமா. பகவான் சைத்தன்யர் பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கிறாரு பாருங்க, கை தூக்கி நிற்கிறாரு. அவர் தான் பகவான் சைத்தன்யர். அவர் தான் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஹிம்செல்ஃப், அதாவது அவருடைய கம்ப்ளீட் அவருடைய அவதாரம். அவதார் பகவானுடைய அவதார். அதே மாதிரி அவருடைய ராதாராணி, நம்முடைய ராதாராணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாவனையில இவங்க 2 பேரும் சேர்ந்துதான் இந்த சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் கொடுத்திருக்கிறாங்க இந்த கலிகாலத்துல. சரிங்களா? அதே மாதிரி அவருக்கு பகவானுக்கு வலது பக்கத்துல இருக்காரு, ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு இருக்காரு இல்லையா, அவர் தான் நித்யானந்தா பிரபு. நித்யானந்த பிரபு வேற யாரும் இல்லை, பலராமரோட அவதாரம். பலராமருடைய அவதாரம் தான் நித்யானந்த பிரபு. லக்ஷ்மணோட அவதாரம், ராமானுஜ ஆச்சாரியோட அவதாரம். இவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா நித்யானந்த பிரபு. அவருக்கு அடுத்ததுல தாடி வச்சு நிக்கிறாரு பாத்தீங்களா, அவர் தான் அத்வைதர், அத்வைத ஆச்சாரியார் ஆச்சாரி. அவர் தான் அத்வைதர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு சிவபெருமான். மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் அவதாரங்கள் தான் இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அத்வைதர். மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் சேர்ந்த அவதாரம் தான் இவர் அத்வைதர். பகவானுக்கு அதாவது இடது பக்கத்துல முதல்ல நிக்கிறவர் பாத்தீங்களா, அவர் தான் கதாதாரர். கதாதாரர் அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி ராதாராணி, லலிதா சக்தி. இவங்க 2 பேருடைய அவதாரம் தான் யாரு வருவாங்க? கதாதாரர். அதுக்கு அடுத்தது இருக்காரு பாத்தீங்களா ஸ்ரீவாசர். கடைசியா இருக்கிறவர் ஸ்ரீவாசர்.
நாரதர். அவர் தான் நாரதமுனி. நாரதமுனியோட அவதாரம். இதுதான் நம்ம பஞ்சதந்திரம் சொல்லப்படுறது. இவங்க எல்லாம் பகவானுடைய சகாக்கள். பகவான் எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் சிவபெருமான் கேட்டார் பகவான் கிட்ட, இது புராணத்திலயும் இருக்கு, பத்ம புராணத்திலே இருக்கு, இதுக்கு ஆதாரம் நான் கொடுப்பேன். நிறைய இடத்துல ஆதாரம் கொடுக்கணும். சிவபெருமான் பகவான் கிட்ட கேட்கிற ஐயன் கிட்ட, உன்னுடைய லீலையில எனக்கு பங்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். மகாவிஷ்ணு கேட்கிறார், எனக்கு பங்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். என்னங்க மகாவிஷ்ணு வேற, அப்ப இப்ப கிருஷ்ணர் வேறையா அப்படின்னு நிறைய பேர் கோட்பாடு மாறி இருக்கும் அவதாரத்துல. ஏன்னா ஆதி அந்தம் அவரு பகவான் கிருஷ்ணர். அதுதான் நம்ம 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? காரண உதய சாய் விஷ்ணு, கார்பக உதய சாய் விஷ்ணு, எல்லா இதயத்திலையும் பரவி இருக்கிற விஷ்ணு வந்து 3வது விஷ்ணுவா இருக்கிறார். அந்த விஷ்ணு தான் கேட்டார், உங்களுடைய அவதாரத்துல நானும் கலந்துக்கணும்ட்டு. பகவானுடைய அவதாரத்துல வரணும். அதுதான் மகாவிஷ்ணுவாகவும் சிவபெருமானம் வந்து காட்சி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல வந்துதான் அத்வைதரா வர்றார் இல்லைங்களா. நாரத முனியும் கேட்டார் பகவான் கிட்ட. இது பத்ம புராணத்திலயும் இருக்கு. நான் அது நிறைய குறிப்பு எடுத்து காமிச்சேன். நான் கிட்ட பாத்தீங்கன்னா இந்த சைத்தன்ய சரிதாமத்துல நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இது எடுக்கும் போது அப்போ வந்து இதுக்கு ஆதாரம் எல்லாம் எடுத்து நான் கலெக்ட் பண்ணி காமிச்சோம். கிட்ட பாத்தீங்கன்னா 11 புராணங்கள்ல இருந்து நாங்க விலக்கி காமிச்சோம். வாயு புராணத்திலயும் உண்டு, விஷ்ணு புராணத்திலயும் உண்டு, சிவ புராணத்திலயும் உண்டு, கந்த புராணத்திலயும் உண்டு. இவங்க எல்லாம் கேட்டது அவதாரத்துல பங்கு வேணும், கலிகாலத்துல நானும் வரணும்ட்டு. ஏன்னா பகவான் வந்து தாயார்கிட்ட விரும்பி கேட்டாங்க. யாருகிட்ட? கனகவல்லி தாயார்கிட்ட, அதாவது ராதாராணி கிட்ட, உன்னுடைய பாவத்திலையும் நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒரு அவதாரம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டாரு. எப்ப நடந்து தெரியுமா? இது 5000 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த லீலையில முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான், இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இவங்க 5 பேரும் நாமும் எப்பவுமே வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது இவங்க 5 பேரையும் சொல்லணும். அதுதான் சொல்றது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இவங்க 5 பேரையும் சொல்லிட்டு தான் நாம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே சொல்லணும். அப்பதான் பூர்ணம் அடையும். ஒரு ரவுண்டு நீங்க முடிக்கிறீங்கன்னா அந்த ரவுண்டு முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரவுண்டு தொடங்கும் போது இந்த 5 பஞ்சதந்திர மந்திரம் சொல்லணும். சரி, இடையில நம்ம இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இடையில யாராவது வந்துட்டாங்கன்னா, யாராவது பேச்சு கொடுத்தாங்கன்னா, பேசுறேன்னு சொல்லும் போது உங்களால தவிர்க்க முடியாது. பேசணும்னா அப்ப நீங்க மணியை கையில விட்டுறாதீங்க. மணியை பிடிச்சிக்கிட்டு அவங்ககிட்ட நீங்க பேசலாம், தப்பு இல்லை. பேசலாம். பேசிட்டு முடிஞ்சவொடனே திரும்பவும் என்ன பண்ணுங்க, அதே மணியை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அபராதம் வராம இருக்கிறதுக்காக திரும்பவும் இந்த பஞ்சதந்திர மந்திரம் சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த மணி விட்ட மணில இருந்து தப்பி கண்டினியூ பண்ணுங்க, தப்பு இல்லை. எப்பவுமே வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. தவிர்க்க முடியாத இடத்துல தவிர்த்து முடிக்கும் போது அந்த இடத்துல கையில பிடிச்சிக்கிட்டு அவங்கள்ட்ட பேசி முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்க பஞ்சதந்திரம் வந்து சொல்லிட்டு அப்புறம் நீங்க பண்றது உத்தமம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம என்ன படிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் இறுதி விளைவு நம்ம கொடுக்க போறார். இனி வர ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இனி வர்றது வந்து முடிவுரை கொடுக்க போறார். அப்பமா ஹரே கிருஷ்ணா. 67 இதம் தேநாத பஸ்காய நா பக்தாய கதாசன ந சாசுஷவே வாச்யம் ந சமாம்யோப்ய சுயகி. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுதான். அதான் சில பிரபுபாதா வந்து அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார் பாத்தீங்கன்னா, கீதையை கொடுக்கும் போது யாருக்காவது நீங்க அன்பளிப்பா கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பா அவங்க வாங்குறதுக்கு தகுதியா இருக்கான்னு முதல்ல பாருங்க. தகுதியா இருந்தாதான் நீங்க அந்த கீதையை கொடுக்கணும். ஒருத்தர்கிட்ட நம்ம கீதையை தகுதியான நபருக்கு நாம அந்த கீதையை கொடுத்தோம்னா கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவார், அது தகுதியானவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணுவார், நல்லா உள்வாங்கிக்கிட்டு அவர் 100 பேர் கொடுப்பார். தகுதியற்றவருக்கு நம்ம அந்த புக்கை நம்ம அன்பளிப்பா கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அது வந்து பாத்தீங்கன்னா அதோட அது கட் ஆயிடும். நம்ம அதுக்கப்புறம் உள்ள டீப்பா போக வேண்டாம். அவர் எங்கன்னா ஓரம் வச்சிருவார்.
அவருக்கு தெரியாது, அவருக்கு அந்த ஞானம் இல்லை. என்னைக்கோ ஒரு நாளைக்கு படிப்பார், படிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அவருக்கு, அப்போ கண்டிப்பா அவர் படிப்பார் அவர். ஆனா நம்மளுடைய ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு தகுந்த நபருக்கு மாத்திரம் நீங்க அதை தானம் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்கன்றாரு. அது கூட ₹1 வாங்கிக்கோங்க. ஒரு ₹5 ₹1 வாங்கி ₹10 வாங்கிக்கிட்டு சும்மா கொடுக்கக்கூடாது. இது எப்பவுமே யாருக்குமே சும்மா கொடுக்கக்கூடாது. அதை வாங்கிக்கிட்டு அதை கோவில்ல உண்டியில போட்டுருங்க, ஏதாவது கோவில்ல உண்டியில போட்டுருங்க. இல்லைங்களா? இது மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நம்ம இந்த கிளாஸ் நடக்குது, இதுல எல்லாருமே டீச்சர் ஆகிறதுக்கு முழு தகுதி இருக்கு, எல்லா ஆத்மாக்களுக்கும் இருக்கு. சில பேர் வயசு ரொம்ப கூடுதலா இருக்கும், சில பேர் சிஸ்டம் ஆப்ரேட் பண்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும், அது வந்துடும், கத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கலாம். அட்மின் சேவை பண்ணுங்க, டீச்சர் ட்ரைனிங் வாங்க. கோவிலில் நம்ம அடிக்கடிக்கு வருஷத்துக்கு, அதாவது 6 மாசம் வரைக்கும் டீச்சர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதை கலந்துக்குங்க. ஒரு வாரம் தான் கோவிலில் தங்கி அப்படியே கோவிலே சேவை பண்ணிக்கிட்டு பகவானை தரிசிச்சுக்கிட்டு அழகா நாம டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுக்கிட்டு அழகா சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி பண்ணணும், எப்படி கிளாஸ் எடுக்கணும், அந்த பக்குவம்லாம் சொல்லியிருப்பாங்க. நமக்கு ஒரு பிலாசபி இருக்கு, நம்ம இதுதான் இப்படிதான் சொல்லணும். 10 கட்டளை இருக்கு, அந்த கட்டளை கரெக்டா நம்ம மீறக்கூடாது, அது அபராதம். அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அது பிரகாரம் நாம கிளாஸ் எடுக்கணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் சொன்ன பிறகு நாம அப்படி என்னால வர முடியல, டீச்சர் ட்ரைனிங் என்னால வர முடியலன்னு கூட அட்மின் சேவை எடுத்துக்கலாம். இப்ப டெலிகாலிங் சேவை பண்ணிக்கலாம். யாராவது கிளாஸ் உள்ள பிரபுஜி நான் உங்க கிளாஸ்ல அட்டன் பண்றேன், எந்த கிளாஸ் வேணா அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணிட்டு உங்களுக்காக நான் ஏதாவது பகவானுக்காக சேவை பண்ணணும்னு இருக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த லிங்க்ல இருக்கிறவங்க யார் யாரு வரலையோ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நான் கீதையில படிச்சேன், நிறைய விஷயங்கள் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கும் அந்த புரிய தன்மை சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க பாத்தீங்களா, இதுவே பெரிய பெரிய சேவை. இதுதான் பகவான் சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. அட்மின்ல இப்ப நம்ம கிளாஸ்ல குறைஞ்சது ஒரு 180 பேர் மேல இருந்தோம், ஆனா இப்ப வர்றதை பாருங்க கம்மியா தான் வரும். அப்ப நீங்களும் என்ன பண்ணலாம், இந்த குரூப்ல இருக்கவங்களே போன் பண்ணி ஏன் வரல, இவ்வளவு நாள் ரொம்ப அற்புதமா கிளாஸ் போயிட்டு இருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு, அட்டன் பண்ணுங்க, பகவானை பத்தி பாருங்க, அவர் என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க, என்ன படிக்கிறாங்க, இதெல்லாம் காது கொடுத்து கேட்போம். இதெல்லாம் சொல்லி உங்க அனுபவத்தை நீங்க சொல்றேன்னு வச்சீங்களேன், இதுதான் உபதேசம், இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஏன்னா இது நம்ம வெளியே யார்கிட்டயும் போய் சொல்ல போறது கிடையாது. அவங்க பகவத்கீதை படிக்கணும்னு உள்ள நம்மளுடைய கோவில் லிங்க்ல அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க. அதனாலதான் நமக்கு முழு உரிமை இருக்கு கேட்கறதுக்கு, தப்பு இல்லை. அவங்க பண்ணாம இருந்தாங்கன்னா நமக்கு கேட்க போறது கிடையாது, அங்க யாருன்னே நமக்கு தெரியாது, இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, சொந்த பந்தத்துல இருக்கிறவங்க, நண்பர்கள் மூலியமா யாராவது இந்த மாதிரி இருக்காங்க, படிக்கணும் ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சொல்லுங்க, நாங்க இந்த மாதிரி படிச்சோம், இந்த மாதிரி கேட்டோம், இந்த மாதிரி இருக்கு, படிங்க, உள்ள கேளுங்க, ஒரு 18 நாள் அட்டன் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்க செயல்படுங்க அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு நீங்க பண்ணணும். இதுவே ஒரு பக்தி சேவை தான். இதுல 67 சொல்றார் பகவான். 68, 69 அதான் சொல்ல போறார், இன்னும் விளக்கமா சொல்ல போறார் பாருங்க. பகவத்கீதையின் ஞானத்தை தகுதி இல்லாதவர்களுக்கு விளக்க கூடாது. ஏன்னா தவம் இல்லாதவர்களுக்கு பாத்தீங்கன்னா சொல்லவே கூடாது. நாத்திகர்கள் இருப்பாங்க, கருமிகள் ஒண்ணு பாத்தீங்கன்னா இப்படி இல்லாம அப்படி இல்லாம இருப்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, ஊருகா மாதிரி வீட்டுல ஒய்ஃபு சத்தம் போடுவாங்க, கணவர் சத்தம் போடுவாரு, சமுதாயம் சத்தம் போடுது. அதனால கோயிலுக்கு சில பேர் வேண்டா வெறுப்பா கோயில கை தட்டி போயிட்டே இருப்பாங்க, பிரசாதம் கொடுத்தா பிரசாதம் சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுக்களுக்கு எல்லாம் கண்டிப்பா நீங்க கீதையை உபதேசமே பண்ணக்கூடாது. ஏன்னா பகவான் அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார், அவங்க அந்த வாழ்க்கையை வாழறதுக்காக வாழட்டும், வாழ்ந்து நல்லா அனுபவிக்கட்டும். அந்த என்னைக்கு பகவானுக்கு அவங்க பாக்குறாங்களோ அவங்களா பார்க்கணும், நம்மள யாருமே வற்புறுத்த கூடாது, அதுதான் முக்கியமானது. இப்ப மத்த மார்க்கத்தெல்லாம் சொல்றாங்க இல்லையா, கோயிலுக்கு வாங்க, கோவில்ல சேவா பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, 4 பேருக்கு இது பண்ணுங்க, அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வற்புறுத்துவாங்க. ஆனா நம்ம சனாத தர்மம் ஒரு ஃபாரினர் சொல்றார், ரொம்ப அற்புதமா சொல்றார். அவர் பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல பிறந்தவர். அவர் என்ன நம்முடைய சனாத தர்மத்தை என்ன சொல்றாரு தெரியுங்களா, அவர் ஓப்பனா சொல்றார். இப்போ நம்மளுடைய ஃபாதர் இருக்கார், அவருடைய ஃபாதர், அது சர்ச்சோட ஃபாதர்,
கோயிலுக்கு வா, கோவில்ல வந்து நீ சம்பாதிக்கிற பணத்துல இவ்வளவு பணத்தை கொடு, இதை கொடு, வாரமானா கண்டிப்பா டெய்லி வந்து நீ கோயிலுக்கு வரணும், வாரமான அவன் குடும்பத்தோட வரணும். இதை நிறைய கட்டுப்பாடுகள் கொடுக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. கோயிலுக்கு வந்தாதான் உனக்கு பகவான் உன்னுடைய இது கொடுப்பார், உனக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யம் கொடுப்பார் அப்படின்னு அந்த மார்க்கத்துல பத்தி சொல்றாரு. இன்னொரு மார்க்கம் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாளைக்கு 10 முறை தொழில், அதாவது தொழுகை பண்ணு, 5 முறை தொழுகை பண்ணு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அறிஞர் சொல்றார். ஆனா சனாத தர்மத்துல அப்படி கிடையாது. நீதான் தெய்வம் அவர் சொல்றது. அதாவது ஒரு சின்ன எறும்பா இருந்தாலும் அதுக்குள்ளேயும் பகவான் இருக்கிறார். இயற்கையில இருந்தா பகவானே இருக்கிறார்னு சொல்றாரு. உங்களுக்குள்ளேயும் இருக்கிறார், எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கிறார்னு சொல்ற ஒரே தர்மம் எதுன்னா சனாதன தர்மம் அப்படின்றாரு. அதுதான் நம்மளுடைய வாழ்வியல் தான் நம்மளுடைய தெய்வமே அப்படின்றார். வாழ்வியல் தான் வந்து நம்மளுடைய வேதமேன்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம், மேற்கிந்திய கலாச்சாரம், இந்த கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தை நம்ம போறோம். நம்ம கலாச்சாரம் பண்றோம் பத்தியா, நம்ம கலாச்சாரம் அதுதாங்க நம்முடைய வாழ்வியல், அதுதாங்க நம்முடைய தெய்வமே, அதுதான் நம்முடைய வேதமே. அந்த வேதத்தை நம்மளுடைய நடைமுறையை மாற்றக்கூடாது, நம்மளுடைய உடல் அலங்காரத்தை மாற்றக்கூடாது, நம்மளுடைய கலாச்சாரத்தை மாற்றவே கூடாது, இல்லைங்களா? அது எதுக்கு சொல்ல வரணும்னா அந்த அறிஞர் அவ்வளவு அழகா சொல்றாரு அவர். அப்போ இந்த மாதிரி தவம் இல்லாதவருக்கு இது உபதேசமே பண்ணக்கூடாது. பக்தி இல்லாதவருக்கு, பக்தி எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும், வராம இருக்காது, கண்டிப்பா வராம இருக்காது, எல்லாருக்கும் வரும். ஆனா அதுக்கு ஒரு நேரங்காலம் இருக்கு. ஏன்னா அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கனால அது அரக்கத்தனமா தான் இருப்பாங்க, அசுரத்தன்மை தான் இருப்பாங்க. அதெல்லாம் போக போக கொஞ்சமா கொஞ்சமா அவங்க பக்தி மார்க்கத்துல வருவாங்க. ஏன்னா பகவானுக்கு தெரியும், ஏன்னா அந்த விதியை அவன் தானே ஏற்படுத்தி விட்டான். அந்த விதியை வந்து அவன் தலையெழுத்து அவன் தான் எழுதனான், பகவான் எழுதல, அவன் தான் எழுதியிருக்கிறான். அதனால பகவானுக்கு தெரியும், நீ எழுது, எவ்வளவு ஆடுறிய ஆடு ஆடு, கடைசியில இங்கதான் வரப்போற அப்படின்னு, சரிங்களா? பக்தி தொண்டு ஈடுபட்டவருக்கு, பொறாமை இல்லாதவருக்கோ, அதாவது பொறாமையோட இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே இந்த உபதேசம் விளக்கவே கூடாது. அப்போ நம்பிக்கை இல்லாதவர்கள் பகவத்கீதை பகவான் கிருஷ்ணன் புரிந்து கொள்ளவே முடியாது, பகவானை புரிஞ்சிக்கவே முடியாது. பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பகவானை புரிஞ்சிக்க முடியும், அது இல்லாதவங்களுக்கு எப்படி புரிய முடியும், இல்லைங்களா? சரி, இப்ப 68, 69 என்ன சொல்றாரு, பகவத்கீதை கற்றுத்தரும் ஆசிரியருக்கான நன்மைகள் என்ன அப்படின்னு. இப்ப நம்மள மாதிரி இப்ப சேவா பண்றவங்க, கீதையை கேட்கிறவங்க, இது வரைக்கும் நம்ம கீதையை கேட்டவங்க, இனி என்ன செய்யலான்னு முடிவு எடுக்கிறவங்க, இதை பத்தி ரொம்ப அழகா 68, 69 2 ஸ்லோகத்துல சொல்றாரு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 68, 69 படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ய இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத் யஸ் சம்சயக. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். 69 படிக்கட்டுமா குருஜி? படிங்க படிங்க. ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஸ்மின் மே பிரியக்ருத்தமஹ பவிதா ந சமே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் உலகில் யாரும் இல்லை, அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பிரச்சாரம், இந்த பகவத்கீதை என்ற பிரச்சாரத்தை யாரெல்லாம் முன்னெடுத்து கொண்டு போறாங்களோ அது என்ன சொல்றாரு பாரு, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். இப்ப நம்ம இது வரைக்கும் கத்தியாகி நம்ம கேட்கறது 2வது லெவல்ல வந்து கேட்கறது அவ்வளோ, இது எல்லாமே பாக்கியசாலி, நம்ம எல்லாருமே பாக்கியசாலி தான். இந்த சப்தங்களை கேட்கறதே வந்து பாத்தீங்கன்னா இதே பிரச்சாரம் தான், இதுவே பிரச்சாரம் தான், நம்ம கேட்கறதே பிரச்சாரம் தான். நான் ஒரு போன சனி முந்தின சனிக்கிழமை ஸ்ரீநகர் இதுல சேவால பண்ணிட்டு இருக்கும் போது, அப்போ பிரபுஜி வந்து சொல்றாங்க, இந்த சப்தங்கள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா
அது யாரெல்லாம் வந்து இந்த உபநிஷங்களை கேட்கிறாங்களோ அவ்வளவு பாக்கியசாலி, அவ்வளவு பாக்கியசாலி. அவங்களும் பகவானுக்கு இந்த வேதத்தை கொண்டு போய் பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப நம்ம மெனக்கொண்டு ஒரு கோயிலுக்கு போய் நாம இந்த இந்த சப்தங்களை கேட்கும் போது கேட்கிறோம் பாத்தீங்களா, இதுவும் பிரச்சார வழிதான். அப்ப நம்ம எல்லாருமே இந்த ஸ்தானத்துல 68 எல்லாருமே உகந்தவங்க. எல்லாருமே இந்த இந்த இதுல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் யூடியூப்ல கேட்கறாங்களோ, இந்த கிளாஸ்ல எல்லாம் அட்டன் பண்றோம், இது எல்லாருக்குமே தகும் 68, 69 தகும் இல்லைங்களா? ஏதோ ஒரு வகையில நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா, நம்ம கேட்கும் போது அந்த ஞானம் 1000 பேருக்கு சமம், லட்சக்கணக்கான பேருக்கு சமம். இப்ப உங்க வீட்டுல நீங்க கேட்கும் போது உங்க வீட்டு பக்கத்துல யாராவது இருப்பாங்க, கணவர் இருப்பாரு, மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, பேர பிள்ளைங்க. என்னமா பண்றீங்க? பகவத்கீதை கேட்கறேன்டா, கிளாஸ் கேட்கறேன்டா. அப்போ அந்த அந்த இது போதெல்லாம் அவங்க தெரியுது இல்லையா, அம்மாவும் அப்பாவும் கேட்டுன்னு இருக்காங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. என்ன கேட்டுக்கிறாங்க? கீதையை பத்தி கேட்டுக்கிறாங்க. அதுதான் பிரச்சாரம் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ற, இந்த பரம ரகசியம் எனது பக்தரிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தியை தொண்டு உறுதிப்படுத்தோட இந்த அவன் இறுதியில் நிச்சயமாக திரும்பி வந்தான். 69 சொல்றாரு, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லை என்றார். அவ்வாறு அவனை விட பிரியமனாக ஆகவும் முடியாது என்றார் பகவான். இந்த கீதையை நம்ம எவ்வளவு அழகா கேட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம எல்லாருமே சரி, இந்த 68 69 நம்ம எல்லாருக்குமே சமம். அப்போ இன்னும் நாமோ இதுக்கு அப்புறமா என்ன எஃபோர்ட் கொடுக்கணும் பாத்தீங்கன்னா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த கீதை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் இறங்கணும் இல்லைங்களா? ஜெய் கிருஷ்ணா. அப்போ பகவத்கீதை கற்றுத் தருவதால் அடையும் நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. இறுதியில் நிச்சயமாக பகவான் கிருஷ்ணரும் திரும்பி செல்கிறார். அதுல இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, இதுல முடிவரை கொடுக்கிறார் பகவான். அதான் முடிவரை கொடுக்கிறார். ஏன்னா 18 அத்தியாயம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவன் கண்டிப்பாக பகவான் கிட்ட போய் சேருவான். ஆனா அதே 3ஆம் அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்களா, 3ஆம் அத்தியாயத்துல இந்த மாதிரி திலகம் போட்டுக்கிட்டு, இந்த மாதிரி கண்டி மாலை போட்டுக்கிட்டு, சிகா விட்டுக்கிட்டு, இந்த கோலத்தை பிராமண கோலத்தை போட்டுக்கிட்டு மித்தியாசார மாதிரி நடப்பாங்க சில பேர். அவன் என் உண்மையான பக்தன் கிடையாது, அவனால சமுதாயத்துக்கு தொல்லன்றார் 3ஆம் அத்தியாயத்துல. ஆனா அதே இடத்துல இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஏன்னா இந்த கோலத்துல இருந்தாலும் 18 அத்தியாயம் நின்னு பாக்குறான் பாருங்களேன், அவன் கண்டிப்பா என் பக்தியை ஏத்துப்பான்ற. 18 அத்தியாயம் முழுமையா கேட்கிறான் பாத்தீங்களா, அவன் கண்டிப்பாக என்னுடைய பிரியமான நண்பன்ற, என்னுடைய சேவகன் ஆகிறான்ற. இது நிச்சயமாக பகவான் கிருஷ்ணன் திரும்பி செல்கிறான், பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமான சேவகன் ஆகிறான்ற. அவர் யாராயினும் பகவத்கீதையை உள்ளபடி நேர்மையாக அளிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றார். அவர் பக்தி தொண்டில் முன்னேறி வாழ்க்கையின் தூய பக்தி நிலை அடைவார். கீதையை சொல்லும் போது முதல்ல நம்ம இந்த மாதிரி உட்காந்து கேட்கணும். இது ஒரு நம்ம அந்த ஆன்லைன் கிளாஸ்ல இது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா நம்ம மற்றவங்கள குறை சொல்றோம்னு சொல்ல நினைக்காதீங்க. சில மாதாஜிகள் முடியாது, அதனால படுத்துக்கிட்டு பார்ப்பாங்க. சோஃபா செட்ல வந்து ஒரு மாதிரி அதுக்கு இந்த மாதிரி சப்தங்களை கேட்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையை நம்ம ஃபாலோ பண்ணணும். 6ஆவது அத்தியாயத்துல படிச்சேன் அஷ்டாங்க யோகத்துல எப்படி உட்காரணும் பாருங்க, கீழே துணி போட்டுதான் உட்காரணும், வெறுந்தரில் உட்காந்து கேட்க கூடாது. கீதை என்னைக்குமே வெறுந்தரில் உட்காரக்கூடாது. அதுதான் நம்ம கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த எல்லாத்துலயும் மேட்டு போடுவோம். நாங்க மேட்டு போடுவோம், அந்த மேட்டு மேலதான் உட்காரணும் அவங்க. அதுக்கு அந்த மேட்டு வந்து கால் மிதிக்கிற மேட்டு இல்ல, அது உட்கார்ந்து கேட்கணும். அதுதான் கீதை எப்பெல்லாம் கேட்கிறோமோ வெறுங்கால கீழே வச்சுன்னு கீழே உட்காந்து கேட்க கூடாது, கீழே ஏதோ கிளாத் போடணும். அதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்கு. அது நேரடியா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஸ்ரீமத் பாகவதம் கேட்கணும்னா அந்த மாதிரி உட்காந்து கேட்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது. தேவையில்லாத சிந்தனை கூடாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்டு நாமோ அதை எப்படியாவது நாம வாழ்வியல கொண்டு வர முடியுமான்னு நாமோ முயற்சி பண்ணணும். கேட்டாவே புண்ணியம் தான், ஆனா அதை முயற்சி பண்ணும்போது பார்த்தா அதி உத்தம நிலை அடைவோம் நாம இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சில நோய்வாய்ப்பற்று இருப்பாங்க, அது அவங்க படுத்துட்டு இருந்தாலும் கேட்டாலோ போதும், அவங்களுக்கு வேற அவங்க உடல் அவங்க சப்போர்ட் பண்ணாது. அது தப்பே இல்லை, அவங்க படுத்துட்டு இருப்பாங்க.
நல்ல ஆரோக்கியமான ஆளுங்க மேக்சிமம் சப்பளங்கள் போட்டுக்கிட்டு நல்லா அழகா கீழே ஒரு துணி மாதிரி டவல் ஏதோ போட்டு விரிச்சுக்கிட்டு அது மேல உட்காந்து சிரமமா உட்காந்துக்கிட்டு நாம கேட்கறது அதி உத்தமம். அலட்சியம் பண்ணக்கூடாது, அபராதத்தை நம்ம உண்டாக்க கூடாது. உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு அது வந்து பிரச்சனை இல்லை இல்லைங்களா? அப்போ என்ன சொல்றாரு, யாராயினும் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி நேர்மையாக அளிக்க முயற்சி செய்யும் என்றால் அவர் பக்தி தொடர்ந்து முன்னேறிய வாழ்க்கை தூய பக்தி நிலை அடைவார். நம்ம முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போது இதை பத்தி விரிவா படிச்சுட்டோம். நம்ம பக்தர்கள் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க இல்லைங்களா? பகவத்கீதை உண்மை உருவில் அளிக்க எளிதாக மற்றும் பாதுகாப்பான வழி புத்தக விநியோகமே. இப்ப நம்மளால முடியலப்பா, சரி ஓகே, நமக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல நாள் வரும், எல்லாருக்கும் நல்ல நாள் வரும். அந்த நல்ல நாள்ல பிறந்த நாள் வருது, கல்யாண நாள் வரும், காலேஜ் பட்டம் வாங்கின நாள் வரும், ஏதாவது ஒரு நல்ல நாள் வரும் இல்லையா? அந்த நாள்ல ஒரு 4 புக்கோ 1 புக்கோ ஏதாவது ஒரு புக்கு வாங்கி டொனேஷன் கொடுங்க, இத புக்கை வாங்கி விநியோகம் பண்ணுங்க. அப்ப அதுல பண்ணும்போது அதை வாங்குற தகுதியா இருக்க நபரான்னு பார்த்து கொடுத்துட்டு அவகிட்ட நீங்க என்ன படிச்சீங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை சொன்னாவே போதும். அந்த பக்குவத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்சாவே போதும். இதுதான் நமக்கு வந்து பெரிய சேவை இதெல்லாம் இல்லைங்களா? ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதா. இப்ப நம்ம 70-71 வந்திருக்கோம். பகவத்கீதை மாணவர்களுக்கான ஆசீர்வாதங்கள் என்னென்ன பகவான் கொடுக்கிறாரு பாருங்க. அந்த 70-71 இந்த 2 ஸ்லோகத்துல பாருங்க. 70 படிக்கட்டுமா? மாணவர்களான வரங்கள். ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறோம்னா கேளுங்க மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு யாராவது படிக்கிறீங்களா? எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, படிக்கலாம். படிக்கட்டுமா குருஜி? படிங்க. அத்யேஷ்யதே சய இமம் தர்மியம் சம்வாதம் ஆவயோஹோ ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாமிதி மே மதிஹி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். 71 படிக்கட்டுமா? இல்ல, இது முடிச்சிடலாம். ஓகே குருஜி. இதுல என்ன சொல்றாரு பாருங்க. இது ஒரு நம்ம மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு பாத்தீங்க இந்த இதை பத்தி. இது ஒரு டிக்ஷனரின்றார். டிக்ஷனரினா என்ன? ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் கொடுப்பாங்க இல்லைங்களா? நம்ம தெரியாத விஷயங்கள் நிறைய இதுல கத்துக்கலாம். இது கீதை அப்படிதான். இப்ப நம்ம 2வது லெவல்ல இருக்கிறோம். முதல் லெவல்ல மாறி 2வது லெவல். முதல் லெவல்ல படிக்கும்போது என்ன படிச்சிருப்பீங்க? ஒரு அளவுக்கு தான் புரிஞ்சிருப்பீங்க. இப்ப 2வது லெவலுக்கு வந்த பிறகு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே கீதைய 3வது அத்தியாயம் நீங்க முடிக்கிறீங்க தெரியுங்களா? 3வது லெவல் முடிக்கிறீங்க இல்லையா? அப்போ உபநிஷங்கள்லாம் படிப்பீங்க. ஈசோ உபநிஷ் படிப்பீங்க, என்ஓடி படிப்பீங்க, மெட்ராபியூஷன் இதெல்லாம் படிப்பீங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா இதே கீதையை திருப்பி நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் உத்வேகம் கொடுக்கும். அப்போ அந்த அளவுக்கு ஞானம் பெற்றிருக்கீங்க. 3வது லெவல் போன பிறகு ஞானம் பெற்றிருக்கீங்க. அப்போ இதே கீதையை இதே ஸ்லோகத்தை நீங்க படிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி ஆங்கிள் நீங்க திங்க் பண்ணுவீங்க. இதுக்கு மேல என்ன இருக்கு, இன்னும் இருக்குன்னு ஆராய்ச்சிட்டே இருப்பீங்க. இதுதான் இந்த கீதையோட விஞ்ஞானமே. இதுதான் நம்மளுடைய செயல் எப்படி நம்ம வாழ்வில கொண்டு வரதான் இன்னும் ஞானம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் கீதையோட இது. அதுதான் பகவான் வந்து பாத்தீங்கன்னா கீதையை திரும்பவும் 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக உபதேசம் பண்ணத பகவான் திருப்பவும் அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணார். இதே சூரிய பகவான் எப்ப பண்ணார் இல்லைங்களா? படிச்சோம் இல்லையா? 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணார் பகவான். ஆனா திரும்பவும் வந்து ஏன் இங்க கொடுக்கிறார் பகவான்? ட்ரில்லிங் மில்லியன்ல ட்ரில்லிங் இயர். ஸோ அவ்வளவு வருஷமா பொறுத்த திருப்பவும் நம்ம கீதையை கொடுக்கிறார். ஏன்னா அந்த மாதிரி வேதங்கள்ல அதே நம்ம சில பிரபுபாதா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க 18 புராணங்கள் படிக்க தேவையில்ல, 4 வேதங்கள் படிக்க தேவையில்ல, உபநிஷங்கள் படிக்கணும் அவசியமே இல்லை, இந்த கீதையை மட்டும் படிச்சாவே போதும், அவ்வளவு சாராம்சம் இது இருக்குன்ற. இந்த கலிகாலத்துல இது இருந்தாவே சிறந்ததுன்ற. ஏன்னா உபநிஷங்கள் நம்ம யாருமே ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப கடினம். ஏன்னா நம்மளுடைய ஆச்சாரிகளே சொல்லியிருக்கிறாங்க. ராமானுஜர் என்ன சொல்லியா தெரியுங்களா? ரொம்ப கடினமான இந்த கலிகாலத்துல அதை நாம ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப கடினம்ன்றாரு. அது முழுமையாக நாம
சரணாகதி அடையணும் பகவானு கிட்ட. சரணாகதி அடைஞ்ச ஆத்மா கூட முடியாதுன்றாங்க. அப்ப புவனேஸ்வரன் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஆனா இந்த கீதையை படிச்சு உள்வாங்கிட்டோம்னா போதும் இல்லைங்களா? அப்ப இது யாரெல்லாம் கேட்கிறாங்களோ கண்டிப்பா பகவானை வழிபட ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 71 பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. ஸ்ரத்தாவான் அனசூயச்ச ஸ்ருணுயாதபி யோ நரஹ சோ அவிமுக்த சுவான் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இதுல பாருங்க, மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கிறானோ அவன் பாவ விலையிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். மங்களகரமான லோகம் பகவானுடைய லோகம் தான் இல்லைங்களா? நம்பிக்கையுடன் இருக்கணும். நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல முழுமையா. இந்த கீதை மேல நம்பிக்கை இருக்கணும். பொறாமை இருக்கக்கூடாது. அவன் கண்டிப்பாக இந்த பாவ விலையிலிருந்து கண்டிப்பா விடுதலை கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வந்துட்டாங்க. சரி, நம்ம நாளைக்கு இது திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த 71வது ஸ்லோகத்துல நம்ம ஆரம்பிப்போம். அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நாளைக்கு பக்தி விசாவுக்கு வர சொல்லிருங்க பிரபு நம்ம குரூப். சார், நாளைக்கு பக்தி விஷா கிளாஸ் இருக்கு. நாளைக்கு எல்லாருமே கொஞ்சம் அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணி ரெகுலரா அட்டன் பண்ணீங்கன்னா, வார வாரம் அட்டன் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா போன வாரம் 2 பேரும் 3 பேர் தான் அட்டன் பண்ணியிருந்தாங்க. போன வாரம் கிளாஸ் எடுக்கல இல்ல, மத்த முந்தின வாரம் தான் எடுத்தோம்ல. போன வாரம் எடுத்த 4 பேர் வந்து. ஆமா ஆமா, அப்ப நான் அங்க இருந்தேன், கோவில்ல இருந்தேன். கரெக்ட். போன வாரம் எடுத்தோம், அதுக்கு முந்தின வாரம் தான் எடுக்கல. ஆமா, போன வாரம் நான் கோவில்ல இருந்தேன். மாதாஜி எந்த லிங்க் மாதாஜி? லிங்க் நான் உங்களுக்கு அனுப்புனேன்ல மாதாஜி. பார்த்தேன், நான் லாஸ்ட் வீக் ட்ரை பண்ணேன், உனக்கு வரல, அதனால தான் கேக்குறேன். திருப்பி அனுப்பிச்சு மாதாஜி. வாச்ச கல்பத்தரா கிருப சிந்தேவ ச பங்கனா பகவனி வைஷ்ணவ நமோ. ஓகே. கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத